செம்ம கோல்ட் ஆகிடுச்சிங்க. சுத்தமாக முடியல. என் வாய்ஸை பார்த்தாலே உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ரன்னிங் நோஸ் வேறு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ட்ரிங்க் ரெடி பண்ணேன். இது எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, 2 கருப்பு வெத்தலையை காம்பு நீக்கி நல்லா பிச்சு போட்டுக்கிட்டேன் இடிக்கல்ல. இது கூடவே ஒரு கொத்து துளசி எடுத்துக்கிட்டு அதையும் காம்பு நீக்கிட்டு போட்டுக்கிட்டேன். இது கூடவே ஒரு 10 கற்பூரவள்ளி இலை, இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, இதை நல்லா போட்டு இடிச்சிடணும். இதில் வந்து சாறு வர அளவுக்கு நீங்கள் இடிக்கணும். இந்த மாதிரி சாறு வரணும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க இடிக்கும் போது. ஸோ இது அப்படியே ஒரு ஷாட் அடிச்சிடுங்க. சூப்பராக இருக்கும். தொண்டையில் காரமே தெரியலங்க. நிஜமாக நாக்கில் தான் காரம் தெரியுது. செம ரிசல்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சா நான் ஃபாலோ பண்ணிக்கோங்க.